விருச்சிக ராசி நண்பர்கள், இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய குடும்பத்தினால் இருக்கிற நபர்களால் கண்டிப்பாக உங்களுக்கு சந்தோஷமான நிகழ்வாக இது நடக்கும். சந்தோஷமான விஷயங்கள் கை கொடுக்கும். சந்தோஷமான விஷயங்களே உங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ எது மாதிரி சந்தோஷமான விஷயம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, என் பையனை எல்லா விதமான டியூஷனும் அனுப்புகிறேங்க. ஸ்கூலுக்கு நல்ல ஒரு அமௌண்ட்டுக்கிட்ட ஃபீஸ் கட்டி நான் படிக்க வச்சுட்ருக்கிறேன். பையனுக்கு கல்வியே வரமாட்டேது அப்படின்னு வருத்தப்படக்கூடிய பேரண்ட்ஸுக்கு, பெற்றோர்களுக்கு கம்பல்சரிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கல்வி விதத்தில் நல்ல ஒரு மாற்றம் கொடுக்கும். முன்கல்வி தடைபட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு பின்கல்வி ஆட்டோமேட்டிக்காக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அப்போ நான் வந்து இந்த வகுப்பு வரையில் நான் படிச்சிருக்கிறேங்க, இதற்கு மேற்கொண்டு நான் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, இப்போ 12வது வரையிலும் முடிச்சுட்டுங்க, 11வது 12வதுல என்ன ஒரு கோர்ஸ் எடுக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கும் இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் சிஸ்டம் சம்மந்தமானது, சிஏ சம்மந்தமானது, இது மாதிரி அமைப்புகள் நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே மாதிரியே கவர்மெண்ட் சம்மந்தமான இதுக்கு ஏதாவது படிக்கலாமா, இல்லை மேற்கொண்டு நான் வந்து மாஸ்டர் ஆஃப் டிகிரி ஏதாவது பண்ணலாமா, எனக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒன்று நான் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கிறேன், இது மாதிரி ஏதாவது நான் படிக்கலாமா, வேலைக்காக ஏதாவது ஒன்று படிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தயக்கம் வேண்டாம். கண்டிப்பாக இதில் படிங்க. உங்களுக்கான ஒரு வளர்ச்சி இந்த படிப்புனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். அப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய இந்த கல்வியினுடைய படிக்கட்டு கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமாக இருக்கும். எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிங்கிறது இல்லை. பிள்ளைகளுடைய கல்வியில் கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்கிறனால நல்ல ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அதன் மூலியமாகவே ரொம்ப நாள் தடைபட்டுட்டு இருந்தக்கூடிய புத்திரபாக்கிய சம்மந்தமானது, அதே மாதிரிங்கிறது வந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் பிரச்சனைகள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, மனக்குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா, ரொம்ப நாளாக தடைபட்டுட்டு இருக்கிற சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு விலகும். நோய் நொடி பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை இந்த டைம் வெற்றிக்கு வாய்ப்பு சூப்பராக இருக்குது. அப்போ இந்த டைம் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அமைப்புகள் எல்லாமே உருவாக்கி கொடுக்கும். நீங்கள் ஸ்டடி படுத்திக்கணும். அப்போ இந்த டைம் வந்து நல்ல ஒரு அமைப்பு, பிரகாசமான டைமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக முன்னே 7.5 சனி போக்குவரத்து ரொம்ப நாள் கொடுத்துட்டு இருந்த தொல்லைகள் எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சது. வண்டி வாகனம் இது மாதிரிலாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. முக்கியமாக சொந்த தொழில் அமையக்கூடிய பலம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறேன், என்னால் வந்து சுய தொழில் என்னால் செய்யவே முடியலை, ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணுறேன், இல்லை கூட்டு சொந்தமானது பண்ணிக்கலாம் அப்படின்னா கூட்டு வேண்டாம், சொந்தமாக நீங்கள் ஆரம்பித்து ஒன்று உருவாக்கக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. தாராளமாக வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிற நான் சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்னு ஐடியா பண்ணுறவங்களுக்கு இந்த டைம் சொந்த தொழில் தாராளமாக செய்யலாம், சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், எல்லாமே கை கொடுக்கும். இரும்பு சம்மந்தமானதாக கொண்டு போங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தமானதாக கொண்டு போங்க, கண்டிப்பாக உங்களுக்கான அமைப்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரியே இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட்டட் சம்மந்தமானது, வெளிநாடு இது மாதிரி சம்மந்தமான தொழில்கள் இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். விருச்சிக ராசிக்கு தாராளமாக செயல்படுத்தலாம்.